நாடிக்கு மேலே எப்படி பாலம் கட்டுகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? செம்மந்தை நேரடியாக ஆற்றுக்குள் கொட்ட முடியாது. அவ்வளவு பெரிய பில்லரிசை அதன் நடுப்பகுதிக்கு எடுத்து செல்லவும் முடியாது. உண்மையில் இதற்கான விடை ஒரு சுவரில் தொடங்குகிறது. முதலில் அவர்கள் ஸ்டீல் ஷீட்ஸை ஆழமாக தரையில் செலுத்துகிறார்கள். எங்கே பில்லர் நிற்க வேண்டுமோ அந்த பகுதியை சுற்றி அந்த ஸ்டீல் ஷீட்ஸ் தண்ணீரை உள்ளே வராமல் தடுக்கின்றன. இதற்கு கஃபர்தம் என்று பெயர். அதாவது கட்டுமான பகுதியை தனிமைப்படுத்தி வேலையை சாத்தியமாக்கும் ஒரு பேரியர். பிறகு பம்ப்ஸ் உதவியுடன் அனைத்து தண்ணீரும் வெளியேற்றப்படுகிறது. அந்த பகுதி இப்போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டாக மாறுகிறது. ஆனால் சிறிய துளைகள் வழியாக எப்படியோ தண்ணீர் எப்போதும் உள்ளே சீப்பின்னாகிவிடும். அதனால் அவர்கள் இன்னொரு அடுக்கை கட்டுகிறார்கள். மேலும் 2 அடுக்குகளுக்கு இடையில் கவனமாக கான்கிரீட்டை கொட்டுகிறார்கள். இதற்கு பிறகும் கூட கஃபர்தமிற்குள் எப்படியாவது தண்ணீர் தொடர்ந்து என்டர் ஆகிக் கொண்டே இருக்கும். அதனால் அதை தொடர்ந்து பம்ப் அவுட் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்து உள்ளே இருக்கும் சாஃப்ட் சாயிலை அகற்ற தொடங்குகிறார்கள். அடியில் உள்ள ஹார்ட் கிரவுண்ட் தெரியும் வரை டிக் செய்கிறார்கள். பிறகு என்ஜினியர்ஸ் ஒரு கிரேனுடன் இணைக்கப்பட்ட ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பைப்பை பயன்படுத்தி கான்கிரீட்டை துல்லியமாகவும் நிலையான முறையிலும் கொட்டுகிறார்கள். கான்கிரீட் காய்ந்து ஹார்டன் ஆனவுடன் லீக்கேஜ் ஏற்படும் ரிஸ்க் முற்றிலும் மறைந்து விடுகிறது. இப்போதுதான் உண்மையான கன்ஸ்ட்ரக்ஷன் தொடங்குகிறது. இப்படித்தான் பாலங்கள் கட்டப்படுகின்றன. நதிகளின் அல்லது ஓஷன்ஸின் நடுவில் கூட ஒவ்வொரு ப்ராப்ளமையும் கவனத்துடன் சால்வ் செய்கிறார்கள்.